ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சோபிஸ் கிச்சன். இன்னைக்கு சோபிஸ் கிச்சனில் என்ன பார்த்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தேர்ஸ்டே சமையல் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு புளி சாதம் தாங்க. இன்னைக்கு புளியோதரை ரெடி பண்ணியாச்சு. இந்த புளி சாதத்துக்கு என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தயிர் சாதமும் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா க்ரீமியான ஒரு தாளிச்சு விட்ட தயிர் சாதம், முந்திரி பருப்புலாம் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புளி சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியாச்சு. காலையில் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா புளி சாதமும் இந்த பொட்டேட்டோ ஃப்ரையாக எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெஜிடபிள் பகோடாவும் ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாவும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான கொம்போ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு லஞ்ச் மெனுவில் மீட் பண்ணலாம். பாய், see you, டாடா.